கிட்ஸோட ஸ்டாக்ல வந்துருக்கு. நான் இந்த 2வது தடவை பார்க்குறேன். இதுவே நான் இன்னாட்டு கேஸ் ஃப்ரூட் யூஸ் பண்ணியிருந்தாலும் இன்னாட்டு எடுத்துருப்பேன். ஆனால் நான் இப்போ டைகர் ஃப்ரூட் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில மக்கள். நான் வாங்கட்டுமான்னு இருக்குது. வாங்கு. ஏய் அப்போனா எனக்கு மீட்டர் தேவைடா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு. மீட்டரா? ஆமாம். இப்போதைக்கு சாப்பிடாத, நீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. இப்போ அந்த மாதிரி இருந்தால் ஸ்டோர் பண்ண முடியாதுடா. கிட்ஸோனியா? ஆமாம், இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்தாலும் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸ்டாக்கில் இருந்தால் சாப்பிட்டு தான் ஆகணுமா? அப்படியே தீரணும். அப்படின்னா சாப்பிட்ரு. ஆனால் என்னோட டைகர் ஃபுட்டில் மீட்டர் தேவைடா. ஆனால் அது இது பண்ணுறதுக்கு மீட்டர் தேவைடா. இல்லை கூட மீட்டர் இருக்கேடா, ஃபயர் மீட்ரு. ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நான் மீட்டர் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம்ல. என்ன பண்ணுறது? சரி மக்கள், இப்போ நான் வாங்க வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் செகண்ட் டைம் கிச்சுனி ஏடா நான் கேஸ் ஃப்ரூட் வச்சுருக்கும் போது கொடுத்துடுறால என்னோட நீங்கள் கொடுத்தாலும் வேஸ்ட் ஆயிடும்ல. இந்த நேரத்தில் போய் கிச்சுனி ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே மக்கள், ஏதோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.